லைன் உபனிஷத். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, எதுக்கோசம் நம்ம ஒருத்தர் சொல்றதை கேட்கணும், ஏன் நம்ம சொந்தமா திங்க் பண்ணக்கூடாது? நம்ம எல்லாம் எவ்வளவு படிச்சிருக்கோம், சில பிஹெச்டி இருப்பாங்க, இன்ஜினியர் இருப்பாங்க, எம்பிஏ இருப்பாங்க, டாக்டர் இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் சொல்றதை ஏன் கேட்கணும் அப்படின்னு நமக்கு தோணும். ஈஷோபனிஷத் ஏன் சொல்றதை கேட்கணும் அப்படின்னா ஒரு ஸ்பெசிபிக் ரீசன் இருக்கு. அந்த மெயின் ரீசன் என்னன்னா, யாராவது ஒருத்தங்க சொல்றது நம்ம கேட்டு பண்றது தப்பு, ஆனா யார் சொல்றாங்கன்றது முக்கியம், ரைட்? நம்ம ஒரு டிசிப்ளின் சக்சஷன் சொல்றோம். எதுக்குன்னா, ஒருத்தர் சொல்றது ஆச்சாரியா அவங்க சொல்றது மூலமா வர்றதுதான் டிசிப்ளின் சக்சஷன். இப்போ அதுக்கு ஏன் நம்ம பண்ண போறோம்ன்றதுக்கு தான் நான் இப்போ பிரசென்ட் பண்ண போறேன் ஈஷோபனிஷத். இதுதான் ஈஷோபனிஷத்தோட இன்ட்ரோடக்ஷன் அண்ட் ப்ரிஃபேஸ்ல இருக்கும். நான் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்ன பண்ணுவேன்னா, நம்ம படிக்க போறோம் 2 வீக்ஸ்ல, ஆனா நீங்க எல்லாரும் போய் படிச்சுட்டு வாங்க. அதாவது ஒரு ரீடிங் கொடுத்துட்டு வாங்க நெக்ஸ்ட் வீக்கு என்னெல்லாம் இன்ட்ரோடக்ஷன்ல இருக்குன்னு. ஸோ ஐ திங்க் இங்க இருக்கிற நிறைய பேர் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் உங்களுக்கு ஈஷோபனிஷத், ரைட்? சோ நான் பிரேயர் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. எல்லாருமே ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पांचातारसतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा. நான் தான் பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. தெரியுதுங்களா? தெரியுதுன்னு தான் சொன்னேன். ஆமாமா, சொல்றதுக்கு முன்னாடி கட் பண்ணிட்டேன். தெரியுதா? கெய்னிங் நாலேஜ். ஸ்கிரீன் மூவ் பண்ணலாம் சொல்லுங்க மாதாஜி. சோ இதுல ஒரே ஒரு ஓகே, இதுல இருக்கிற ஒரே டஃப் வேர்ட் இதுதான். நீங்க ரொம்ப டென்ஷன் ஆகணும் இல்ல. இது வேர்ட் என்னன்னா எபிஸ்டமாலஜி. இது என்னன்னா, இப்ப நம்மளுக்கு ஒண்ணு தெரியுது இல்லையா, அது எப்படி தெரியுது? நம்ம பாத்தீங்கன்னா 15.15ல நம்ம பாத்துருக்கோம். சர்வஸ்ய சாகம் இதி சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போனம்ச வேதேஷு சர்வேஷு அப்பமேவ வேதோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாமம். அதாவது நம்ம மனசுல தோண வைக்கிறதும் புத்தி கொடுக்கறதும் மறக்க வைக்கிறதும் இன்டெலிஜென்ஸ் கொடுக்கறதும் கிருஷ்ணர். அவர் தான் வேதங்களுக்கு தலைவர் அப்படின்னு அவர் பகவத்கீதாலேயே சொல்லிட்டார்.
சோ இந்த எபிஸ்டமாலஜின்றது என்னன்னா இதுதான் நாலேஜ்ன்றது எங்க நாலேஜ்ன்றது நம்ம ரிசீவ் பண்றோம்ல, ஞானம் எங்க இருந்து வந்திருக்கு. நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியும்னா அது எப்படி தெரியும்? எல்லாமே சின்ன விஷயமா இருக்கலாம், பெரிய விஷயமா இருக்கலாம். இது மொபைல், ஆனா இந்த மொபைல்ன்றது நம்மளுக்கு எப்படி தெரியும்? மொபைல் எப்படி வேலை செய்யுதுன்றது நம்ம எப்படி எங்க இருந்து கத்துக்கிட்டோம்? இதெல்லாம் தான் இதுல நம்மளுக்கு சொல்லுவோம். நான் ரொம்ப சிம்பிளா எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ ரெண்டு விதத்துல நம்ம தெரியும், ரைட்? இப்போ எடுத்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, அது ஒண்ணு. இல்ல நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க. ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிடைச்சிச்சு மொபைல், நீங்க அதை ஏதோ நோண்டி பாப்பீங்க, இங்க போச்சு, அவங்க பேசுறது கேட்கறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப எப்படி பண்றத நம்ம பார்க்க போறோம். பிரத்யக்ஷ பிரமான் அப்படின்னு இருக்கு. பிரத்யக்ஷ பிரமான் தான் நான் சொன்னது, பாக்குறது நம்புறது. இப்போ ஒரு மொபைல் உங்க கையில கிடைச்சிச்சு, நீங்களா அந்த இதுதான் மொபைல் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. அது என்னன்னு உங்களுக்கு புரியல, ஒரு டப்பா, அதுல 4 நம்பர் தட்டுறீங்க, யாருக்கோ போகுது போன்னு, அதுல நீங்க பேசுவீங்க, இப்படிதான் ஒர்க் ஆகுதுதான் பிரத்யக்ஷ பிரமான். பிரத்யக்ஷம்னா கண்ணால் பார்ப்பது உண்டிதான் உண்மை அப்படின்னு. இப்போ உங்க கையில பேட் லக்கு ஒரு பொம்மை மொபைல் கிடைச்சுன்னா, மொபைல்ன்றதே தண்டம் அப்படின்னு நம்ம அசூம் பண்ணோம். ஓகேயா? இது ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது அனுமான் பிரமான். அனுமான் பிரமாணம்னா சந்தேகம், அதாவது ஹைபோதசிஸ் படிச்சுக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்னமோ, நம்ம பிசிக்ஸ்ல எல்லாம் எழுதுவோம் ஹைபோதசிஸ், ரைட்? ஹைபோதசிஸ் 1, ஹைபோதசிஸ் 2, ஹைபோதசிஸ் 3 அப்படின்னு. இதோட அர்த்தம் என்னன்னா, ஹைபோதசிஸ் 1, 2, 3ல இது ஒண்ணு, அது ஒண்ணு, இந்த ஒண்ணு பல விஷயங்கள் அனுப்புறோம் இல்லையா? இதுக்கு சிம்பிள் லாஜிக் என்னன்னா, இது சரியா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதாவது இது லா இல்ல. லான்னா ஒரு லான்றது என்னன்னா கண்டிப்பா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. அதாவது சாஸ்திரங்கள்ல இருக்கிறது லா மாதிரி மாத்த முடியாது. இது எக்ஸாம்பிள் நம்ம பார்த்திருக்கோம் நிறைய விஷயங்கள். எவ்வளவோ 1000 கணக்கு வருடங்களுக்கு முன்னாடியே சாணி சொல்லுவாங்க இல்லையா, கவுடாங் சாணி ரொம்ப பியூர்னு. ஆக்சுவலா பார்த்தோம்னா சாணின்றது என்ன, நம்ம ஏதாவது கிட்ட கூட போக மாட்டோம் இல்லையா? ஏதாவது எந்த அனிமலா இருந்தாலும் அது கிட்ட கையில கொஞ்சம் பட்டாலும், காலில் பட்டாலும் காலை கழுவுவோம், சோப்ல போடுவோம். குழந்தையோட இதுவா இருந்தாலும் நம்ம கையெல்லாம் சோப் போட்டுட்டு வந்துதான் பண்ணுவோம். அப்படி இருக்க சாணி அவ்வளவு நல்லதுன்னு சொல்லி வீடெல்லாம் பண்றாங்க. ஏன், எப்படி? இதெல்லாம் ஹைபோதசிஸ்ல அப்போ தெரியாது. ஆனா இப்ப ரிசர்ச் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு நிறைய குவாலிட்டிஸ் இருக்கு, எக்ஸெப்ஷனலி வெரி குட் இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது இது 2 வெரைட்டி சொன்னேன் இல்லையா? அசெண்டிங் ப்ராசஸ்ன்றது நம்ம பார்த்து கத்துக்கிறது, அண்ட் இன்னொன்னு ஹைபோதசிஸ். டிசெண்டிங் ப்ராசஸ்ன்றது மேல இருந்து கத்துக்கிறது. அசெண்டிங்னா கீழே இருந்து மேல போறது, மேல இருந்து வருது. சப்த பிரமாணம். சப்த பிரமாணன்றது காதால கேட்கறது. யாரு காதால? இப்போ நீங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறது டிசைனிங் ப்ராசஸ், சப்த பிரமாணம். நான் சொல்றேன், இது என்னோட மூளையில இருந்து சொல்றேன்னா இல்ல, ஏன் மூளைக்கு வந்தது யாரோ சொன்னது, ரைட்? அதாவது அதுதான் சப்த பிரமாணம். சப்தம்னா சவுண்ட் வைப்ரேஷன். நீங்க நினைப்பீங்க சவுண்ட் வைப்ரேஷன் இம்பார்ட்டன்டா மாதாஜி? ஒருத்தரும் நம்ம வாழ்க்கையில ஒரு சவுண்ட் வைப்ரேஷன்ல தான் நம்ம மேனேஜ் பண்ணிட்டே இருப்போம். எப்படின்னா, ஒரு சின்ன குழந்தைல இருக்கச்சே கூட நம்ம அம்மாவோட வாய்ஸ் கருவுல இருக்கச்சே நம்ம ரெக்கக்னைஸ் பண்றோம், ரைட்? கருவுல இருந்து பேசிதான் நம்ம அபிமன்யுக்கு தெரியவே வந்துச்சா இந்த மாதிரி இப்படி பண்ணணும் அப்படின்னு சண்டை. அதே மாதிரி நம்மளோட பிரகலாத் வயிற்றுல இருக்கச்சே நாரதர் சொல்ற கதையை வச்சுதான் அவர் பண்றாரு. அந்த மாதிரி வெறும் சப்த பிரமாணம் வச்சுதான் நிறைய நம்ம கத்துக்கணும். சோ இதை வச்சுதான் நம்ம எல்லாம் ப்ரொசீட் பண்ண முடியும். சோ நம்ம இன்னும் பார்க்கலாம் இதெல்லாம் எப்படி வேலிட் அப்படின்னு. உங்களுக்கு வேரியேஷன் 3 விதமா நம்ம நாலேஜ் கெயின் பண்ணலாம்னு சொன்னேன். பிரத்யக்ஷா பிரமான் நம்ம ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறது, அனுமான் தியரி வச்சு அனுமான் பிரமான், அப்புறம் சப்த பிரமான் போனஃபைட் அத்தாரிட்டி. இதுதான் நம்ம பண்ற மிஸ்டேக். என்னன்னா, நம்ம முக்கால்வாசி டைம் போனஃபைட் அத்தாரிட்டின்னு சொல்றவர் போனஃபைடா இருக்க மாட்டார், ஃபேக்கா இருப்பார். அதுலதான் நம்மளுக்கு பிரச்சனை எல்லாம் வருது. ஏன்னா அவர் ஃபேக்குன்றது நம்மளுக்கு தெரியாம நம்ம ஏடா கூடமா ஏதோ பண்ணுவோம். இவர் போனஃபைட் அத்தாரிட்டின்றது நம்மளுக்கு தெரியாததால இருக்கிற குரு எல்லாம் ஃபேக்கு அப்படின்னு நம்ம ஒரு கன்க்ளூஷன் வந்துப்போம். அது நம்ம தப்பான ஒரு கன்க்ளூஷன். நம்ம கிருஷ்ணர் ஒண்டிதான் ஆதி குரு, கிருஷ்ணர் மூலமா வர்றதுதான். இந்த போட்டோல 2 பசங்க இருக்காங்க, ஒரு மொட்டை பையனும் 2 மொட்டை பசங்க இருக்காங்க, ப்ளூ பையனும் ஒரு ஒயிட் கலர் பையன். இவங்க யாருன்னு தெரியுதா? தெரியுது மாதாஜி. யாரு? அவரு இது கிருஷ்ணாவும் பலராமரும். ஹரிபோல். சரி, அப்ப அவருக்கு யார் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு? சாந்திபனி சந்திபானி. சோ வெரி நைஸ். சோ இது எதுக்கு கத்துக்கிறாங்க? அப்ப கிருஷ்ணர் பலராம்கே அவ்வளவு நாலேஜ் இல்லையா? அவங்களே கத்துக்கிறாங்களா? அவங்க குரு கிட்ட இருந்து கத்துக்கிறாங்க. வெரி நைஸ். சோ இது 3.21 பகவத்கீதால எத்யத் ஆச்சரதி சேஷஸ் தத்தத் ஏவேர்த்து நோஜனா சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ்தர் அனுவர்த்ததே.
அதாவது எதுவா இருந்தாலும் நம்ம ஒரு குரு கிட்ட இருந்துதான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா குரு கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு நம்மளுக்கு சொன்னோம்னா அவங்களும் எக்ஸாம்பிளா இருக்கணும்ன்றதால இங்க கத்துக்காங்க. இதுல இன்னொரு குட்டி கதை என்னன்னா, இங்கதான் அவங்க வந்து சுதாமாவோட இன்னொரு பேரு யாருக்கா தெரியுமா? சவுத்ல எல்லாருக்கும் தெரியும். குச்சேலான்றது எனக்கு தெரிஞ்சு சவுத்ல நம்ம சுதாமான்றதை விட குச்சேலான்னு தான் நம்ம ரொம்ப யூஸ் பண்ணுவோம். கரெக்டா? அவரை வந்து கத்துக்கிறாங்க. என்ன டிஃபரன்ஸ்னா 64 ஸ்கில்ஸ். நம்ம சொல்லுவோம் இல்லையா, வெறும் போயிட்டு நான் வெறும் பயாலஜி படிக்கிறேன், அதெல்லாம் இல்ல. 64 வித்தைகள் 64 நாட்கள்லயே இவங்க முடிச்சிட்டாங்க. அதுதான் இவங்களோட எக்ஸ்ட்ராடனரி டேலண்ட். அவ்வளவு நாலேஜபிள் இவங்க. ஆப்வியஸ்லி இவங்க 6 நிமிஷத்துலயே முடிச்சுப்பாங்க. பட் சொல்றேன் சரியா, இதுதான் 3 வேஸ் ஆஃப் அக்வயரிங் நாலேஜ். பிரத்யக்ஷ பிரமான் ஏன் பண்ணக்கூடாது? நம்ம எல்லாம் முக்கால்வாசி பேர் என்ன சொல்லுவாங்க, நான் பாக்குறதுதான் பண்ண நம்புறேன், பாக்கலன்னா நான் நம்பவே மாட்டேன். நார்மலா பேசுறது இல்லையா? அது கரெக்டா தப்பா? பாக்குறது ஏன் நம்ப நான் ஏன் நீங்க சொல்றதே கேட்கணும்? இப்ப இங்க இருக்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்கீங்க. நீங்க சொல்றத நான் ஏன் நம்ப மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நம்ம பார்வை வந்து தூரத்துல இருக்கிறத ஒன்னா நினைப்போம், பக்கத்துல இருந்தா அது உண்மையானது நமக்கு தெரியும். பார்வையினால நம்ம பேசிக்கலி நம்ம கண்ணு எல்லாரும் தொச்சு அப்படின்னு நீங்க ஒத்துக்கிறீங்க, கரெக்டுங்களா மாதாஜி? ஆமா மாதாஜி. தூரத்துல இருக்கிற பறவைய பார்க்காத, அது பக்கத்துல மரம் இருந்தா அதுல இருக்கிற பறவை நமக்கு தெரியும்ல. வெரி நைஸ் எக்ஸாம்பிள். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி இது எதுக்கு நான் சொன்னேன்னா, நிறைய பேர் கேட்டீங்கன்னா இம்மீடியட்டா சொல்லுவாங்க, என்னோட பார்வை வந்து எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கு தெரியுமா, என்னோட பார்வை வந்து அவ்வளவு அக்யூரேட். இது வந்து நான் நிஜமாவே கேட்டிருக்கேன். எப்படின்னா, நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு அபார்ட்மெண்ட்ல இருக்கச்சே எங்க வீட்டு பூனை வந்து மிஸ்டேக்ல ஓடி போய் கீழே அபார்ட்மெண்ட்ல ஒழிஞ்சுக்கிட்டு, நாங்க உலகம் எல்லாம் தேடி அந்த அபார்ட்மெண்ட் எல்லாம் தேடி கடைசியில அவங்க போட்டாங்க குரூப்ல மெசேஜ் போட்டது, ஐயோ எங்க வீட்டுல இருக்கு போல இருக்கு. சரி நான் போனேன் ஃபர்ஸ்ட். பின்னாடி வந்து எங்க அம்மா கிட்ட சொன்னேன், பொண்ணையும் அனுப்பு எங்க அவரையும் அனுப்பு, ஏன்னா பிடிக்கணும்ல அவங்க வீட்டுல போய். அப்போ வந்து அது வந்துச்சு. உடனே நாங்க போன உடனே கன்ஃபியூஸ் ஆகி அதே மாதிரி இருக்குன்னு. இப்போ என்ன விஷயம்னா, அந்த வீடு கொஞ்சம் டிம் லைட்டு, அந்த குழந்தை ஒண்ணு அவங்க வீட்டுல இருக்கும், ஒரு 10-12 வயசு குழந்தை. அதுக்கு எப்படி தோணி இருக்குன்னா, அது தூக்கத்துல இருந்து எந்திரிக்கச்சே பூனையை பார்த்துருக்கு, மறுபடியும் தூங்கச்சே அந்த பூனை அது கவனிக்கல. சோ அவங்க தாத்தாக்கும் அதே மாதிரி தோணுச்சு. இப்போ என்ன விஷயம்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பூனை ஒரு பயங்கரமான மேஜிக்கல் பூனை, அப்பியர் ஆகுது டிஸப்பியர் ஆகுது அப்படின்னு. ஓகே, சோ நான் சொன்னேன், இல்ல இது ரொம்ப அப்படி ஒரு மர்மமான பூனை. நான் என்னன்னா ஃபர்ஸ்ட் லைட்ல தெரியல, ரெண்டாவது பூனை வந்து நம்ம கூட சொல்லுவோம் இல்ல பூனை மாதிரி நடக்கிறாங்கன்னு. பூனை ஒரு வீட்டுல மத்தியானம் இருந்து ஈவினிங் வரைக்கும் இருந்தா கூட நம்மளுக்கு தெரியாது. நாங்களே எங்க வீட்லயே இருக்கிறது, ஐயோ இது எங்கேயாவது போயிடுச்சான்னு நாங்க தேடுறச்சே ரொம்ப நேரம் தேடிட்டு இருப்போம். எதுக்கு சொல்றேன்னா, நம்மளோட மெட்டீரியல் சென்சஸ் லோவா இருந்தாலும், அவர் பெரியவர் என்ன சொன்னாரோ, என்னோட கண் எவ்வளவு பவர்ஃபுல் உங்களுக்கு ஐடியாவே இல்ல, இந்த வயசுல கூட நான் ஸ்பெக்ஸ் போடுறது இல்ல அப்படின்னு. சோ நம்ம எல்லாருக்குமே என்ன விஷயம்னா, நம்ம பவர் ரொம்ப ஹை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல எல்லாம் பிளேம் பண்ணுவோம். பட் உண்மை என்னன்னா, புஷ்பா மாதாஜி சொன்ன மாதிரி ஆக்சுவலா எல்லாரோட கண்ணுமே ஒரு லிமிடெட் பாசிபிலிட்டி தான் இருக்கு, ரைட்? ஒரு லெவலுக்கு தான் நம்மளால பார்க்க முடியும். ஒரு ஈகிள், மாதாஜி ஈகிளுக்கு தமிழ் என்ன சொல்றீங்க? எனக்கு மாதாஜி எங்க அம்மா டிரான்ஸ்லேட் பண்றாங்க. கழுகு வந்து மேல இருந்து தெரியுது, எவ்வளவோ ஹைட்ல இருந்து. இதுவே நம்ம ஏரோப்ளேன்ல போறச்சே கொஞ்சம் ஹைட்ல இருந்தாலும் நம்மளுக்கு தெரியுதா? கொஞ்சோண்டு தெரியுதா? தெரியாது. கொஞ்சம் டேக் ஆஃப் ஆச்சுன்னா நம்ம கண்ணு என்ன கீழே இருக்கிறது ஒண்ணுமே தெரியாது. சோ இதுதான் ஆக்சுவல் விஷயம். அண்ட் புஷ்ப மாதாஜி சொன்ன மாதிரி அந்த மரத்துக்குள்ள இருக்கிற மரம் தெரியும், அந்த மரத்துக்கிட்ட போனாதான் அதுக்கு இல்ல பழம் இருக்கா, அதுல பேரட் இருக்கான்றதே நம்மளுக்கு தெரியும். இதுதான் பிரச்சனை. சரி, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருது நம்மளுக்கு அப்படின்னா, 4 ரீசன் இருக்கு. நம்மளோட எல்லா சென்சஸுமே, கண்களும் காது எல்லாமே வந்து இம்பர்ஃபெக்ட், அவ்வளோ பெர்ஃபெக்ட் இல்லை. இல்யூஷனா நம்ம வந்து ஒரு விதமான பிரம்மையில தான் இருக்கும் முக்கால்வாசி டைம். டெண்டன்சி டு மேக் மிஸ்டேக், ஆனா தப்பு பண்ற சான்சஸ் இருக்கு, நிறைய இருக்கு. சீட்டிங் ப்ரொபன்சிட்டி, நம்ம எல்லாமே ஏமாத்துற புத்தி நம்மளுக்கு இருக்கு. எப்படி மாதாஜி நீங்க எல்லாரையும் சொல்வீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே ஒத்துக்கிறோமா சென்சஸ் வந்து அவ்வளவு பெர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னு? இல்யூஷன்னா நம்ம ஜென்ரலாவே ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருக்கும். இது வந்து நம்ம முட்டாளாரோன்றது இல்ல, நம்ம முட்டாள் ஆகப்படுவோம் நிறைய விஷயத்துல. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல பாம்பு மாதிரி தெரியும், ஆனா கிட்ட போய் பார்த்தா அது வெறும் கயிறாது, ரிவர்ஸும் ஆகலாம். அதே மாதிரி முன்னெல்லாம் டைப்ரைட்டர் இருந்தா இ அண்ட் ஓஆர்னு ஒண்ணு எழுதுவாங்க,
அப்படின்னா எரர்ஸ் அண்ட் ஒமிஷன்ஸ் எக்ஸெப்டட். இப்போ அந்த பிரச்சனை இல்லை, ஏன்னா கம்ப்யூட்டர்னால எல்லாருமே பேக் ஸ்பேஸ் கீ தட்டிட்டு அந்த மார்க் பண்ணி விட்டுறாங்க. சீட்டிங் ப்ரொபென்சிட்டின்னா யாராவது ஒருத்தரை ஏமாத்துற புத்தி இருக்கும் அப்படின்னு. சோ அதை வந்து யாராவது ஏமாத்துற புத்தி இருக்கும்னா எப்படியாவது நம்ம ஏமாத்துவோம். எப்படி மாத்தாடி நான் ஏமாத்தவே இல்லை அப்படின்னா நம்ம பார்த்தோம்னா சின்ன எப்பமாவது ஒரு தடவை நம்ம காப்பி பண்ணியிருக்கோம், ரைட்? ஏதாவது ரொம்ப பெரியது இல்லாலும் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணியிருக்கோமா இல்லையா? யாருமே பேச மாட்டேன்றீங்களே, எல்லாருமே ரொம்ப பர்ஃபெக்டா இந்த நாள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? பண்ணிருக்கோம். என்ன இப்போ வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறதால ஒத்துக்கிறோம். முன்னெல்லாம் வந்து இல்லாததால அது சொல்லவே மாட்டோம் நம்ம, ஐயோ அப்படின்னு. இப்போ பரவாயில்ல, தப்பு தெரிஞ்சாதான் அனர்த்த நிவர்த்தி ஆகும் அப்படின்னு. ஐ பெர்ஃபெக்டா இருக்குன்னு நீங்க, ஆனா நீங்க பாத்தீங்கன்னா வானவில்ன்றது என்ன, அது ஒரு டைப் ஆஃப் இது இல்லையா? லைட் வந்து பல கலர்ல நம்மளுக்கு தெரியறதுக்கு காரணமே வந்து இது பலராமோட வில்லன் கூட சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலா நம்மளோட ரேஞ்ச் இந்த ரேஞ்ச்ல தான் நம்மளுக்கு தெரியும். 4000ல இருந்து 7000 ரேஞ்ச்குள்ளதான் நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னு. அதுவும் அதே கேஸ் தான். ரொம்ப சவுண்ட் இருந்தாலும் ரொம்ப குறைச்சலா இருந்தாலும் காது கேட்காது. ஆமா. மாதாஜி கேட்டீங்கன்னா மாதாஜி 2020ல உங்களுக்கு இன்னும் அதை விட ஏத்தணும், உங்களுக்கு மினிமம் 40 இருந்தாதான் காது கேட்கும், இல்லைன்னா உங்களுக்கு காது கூட புச்சு அப்படின்னாங்க. அவங்க சொல்லல பப்ளிக்கா. கரெக்ட் தானே மாதாஜி? கரெக்ட் தானே புச்சு மாதாஜி? எங்க பிரேமா மாதாஜிக்கான வீட்டுல தூங்கிட்டு இருக்காங்களா? ஓகே. டெண்டன்சி இல்ல பிரேமா மாதாஜி இருக்கீங்களா மாதாஜி? சைலண்டா நீங்க இருந்தோடனே எனக்கு டவுட் வந்துச்சு, நீங்க தூங்கிட்டு இருக்கீங்களோ. டெண்டன்சி டு பி இல்யூஷன்னா இந்த விசில் சத்தம், குக்கரோட விசிலும் ட்ரெயினோட சத்தமும் ஒரே மாதிரி இருக்குமா? இது வந்து ஒரு தடவை எனக்கு பர்சனலா ஆச்சு, உங்களுக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஒரு தடவை வந்து ஜெர்மனில ரோட் கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன் சைக்கிளே சரியா வராது எனக்கு ஓட்ட. அங்கதான் போய் கத்துக்கிட்டு போனா பெல் அடிச்சுச்சு. நான் வந்து அது சர்ச் பெல் நினைச்சிட்டு போயிட்டே இருக்கேன். எல்லாரும் கபோ, எனக்கு ஜெர்மனி வேற அப்ப தெரியாது, லாபோதிபோ லாபோதிபோன்னு கத்துறது ஒண்டி புரியுது, எதுக்குன்னு புரியல எனக்கு. கடைசியில வந்து கார் ஓட்டிட்டு இருக்கிற ஒரு பையன் நிறுத்திட்டு சைக்கிளை புடிச்சு இழுத்தான். ஆனா புரியுது இந்த மாதிரி ஏதோ ஆபத்து தான் சொல்றாங்கன்னு. அப்புறமா தான் புரிஞ்சிச்சு அது வந்து என்னன்னா, அது வந்து சர்ச் பெல் இல்ல, என்னோட சாவு பெல். எதுக்கு சொல்றேன்னா, ட்ரெயின் போற அது தண்டவாளம் நம்மளுக்கு இருக்கு இல்லையா, அந்த இது அது இல்ல அந்த ஊர்ல என்னன்னா அந்த பெல்லு கேக்குமா, அந்த பெல்லு வந்தாலே நம்ம எல்லாம் வந்து அந்த தூரத்திலேயே நிறுத்திடணும். இது எனக்கு அது தெரியாது. எனக்கு அந்த பெல் அடிச்சாலே சர்ச் பெல் மாதிரி இருந்துச்சு எனக்கு. சோ இதுல இருந்தே தெரியுங்க, ஒரு அலாரம் அடிக்கிற பெல் வந்து டிஃபரன்ஸ் இருக்கும். ஒரு ட்ரெயினுக்கு அடிக்கிற பெல்லு வந்து என்ன பெல்லுன்னு கூட எனக்கு தோணாம அது வந்து ஒரு சர்ச் பெல் மாதிரி என் மைண்ட்ல தோணுச்சுன்னா இதுதான் நம்மளோட இல்யூஷன். ஏன்னா சர்ச்ல அடிக்கிற பெல் வந்து சின்னப்பத்துல இருந்து நான் படிச்சதே கிறிஸ்டியன் ஸ்கூல்ல, எவ்வளவு தடவை நான் கேட்டிருப்பேன் அந்த சர்ச் பெல். ஆனாலும் அந்த ட்ரெயின் வந்து எப்படி வேற ஊரா இருந்தாலும் சரி அந்த பெல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டோன்ல தானே இருக்கும். ஆனாலும் எனக்கு வந்து இது வந்து எனக்கு சர்ச் பெல் மாதிரி தெரிஞ்சிருக்கு. இது வந்து எனக்குன்னு இல்லை, நிறைய பேருக்கு இந்த மாதிரி நிறைய முட்டாள்கள் இல்லாட்டணும். என்ன மாதிரி யாராவது ஒருத்தர் 2 பேர் இருப்பாங்க. ஆனா நிறைய தடவை நம்ம வேற விஷயத்துல நம்ம முட்டாளாக சான்சஸ் இருக்கு. சரிங்களா? நம்ம அடுத்ததுக்கு போறோம். டங்கு. இப்போ நாக்கு என்ன விஷயம்னா நிறைய தடவை இதை பார்ப்போம். என்ன சொல்லுவீங்க, இப்ப பால் குடிக்கிறதால உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை இல்லை, முன்ன காஃபி குடிக்கிறச்சே பண்ணிருப்பீங்க இல்லையா, ஐயோ இப்ப தாப்பா ஸ்வீட் சாப்பிட்டேன், இப்போ போய் காஃபி கொண்டு வரையே, ஃபர்ஸ்ட் ஏதாவது காரமா கொடு. எத்தனை பேர் சொல்லிருக்கீங்க? எல்லாரும் சொல்லியிருக்கோம் இல்ல, கொஞ்சம் காரமா கொஞ்சம் மிக்சரை கொடுப்பா, அதை வாயில போட்டுதான் அதுக்கப்புறம் தான் காஃபி குடிக்கணும் அப்படின்னு. நான் வந்து பால் குடிக்கிற காலத்திலேயே வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் டிப் எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் வந்து இதெல்லாம் மிக்சரு வேர்க்கடலை உருண்டெல்லாம் சாப்பிட்டா பாலை குடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு குடுக்கவே மாட்டாங்க. அது வந்து நல்ல பழக்கமா இருக்கு. ஏன்னா அதை ஃபர்ஸ்ட் வாயில போட்டோம்னா அந்த ஸ்வீட்டை போறதுக்கு இன்னும் 4 விஷயம் வாயில போட வேண்டியது இருக்கும். சரியா? சோ அதனால வந்து காதும் காலி நாக்கும் காலி. ஸ்கின் என்னடா அப்படின்னா, இது நார்மலா ஸ்விம்மிங் போனா நமக்கு தெரியும். கிளைமேட் வந்து வெளியில வந்து ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சுன்னா வார்மா இருக்கும் தண்ணி. கிளைமேட் ரொம்ப சூடா இருந்தா தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு. சோ வெயில் காலையில ஸ்விம்மிங் அவ்வளவு நல்லா இருக்கும், ஆனா கொஞ்சம் சில்லு ஜாஸ்தியாவே இருக்கும் அண்ட் ரிவர்ஸ். சோ எது சொல்றேன்னா டெண்டன்சி டு பி இல்யூஷன் வந்து ஸ்கின் வந்து இதே லெவல் தான். சேம் வாட்டர் டச்ட் வித் வார்ம் ஹேண்ட்ஸ் appear to be cool, touched with cold hands appear to be warm. அதே கான்செப்ட் தான் இங்க சொல்றாங்க. கண்ணு ஆப்டிக்கல் இல்யூஷன். இங்க யாரெல்லாம் கண்ணு எந்த பர்ஃபெக்ட் மாதாஜி அப்படின்னு சொல்றீங்களோ அவங்க சொல்லுங்க, வாயை திறந்து பேசலாம், மாதாஜி எந்த ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படின்னு.
அதெல்லாம் டிஃபெக்ட் தான் மாத்தாஜி. டிஃபெக்ட் தான் எல்லாருக்குமே இல்லையா? சரி, ஓகே, நம்ம எல்லாம் பார்க்கலாம். அவங்க படிச்சுட்டே இருப்போம் மாத்தாஜி, அப்ப திடீர்னு ஒரு மங்களா வந்து அப்படியே மூடிடும் மாத்தாஜி திடீர்னு. அதாவது ஸ்ட்ரெயின். பட் ஓவராலே பார்க்கலாம். இப்போ வந்து இது இருக்கு, எதுவுமே படிக்கல, ரெஸ்ட் தானே இருக்கீங்க. இப்போ இந்த பிக்சரை பார்த்து டக்குன்னு சொல்லணும் ஆன்சர். உங்களுக்கு என்ன வயசு இருக்கும் சொல்லுங்க டக்குன்னு. 40க்குள்ள இருக்கு மாத்தாஜி. ஐயோ, இது ரொம்ப சாலிட் ரேஞ்ச். ஓகே, ஒரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா இது சின்ன பொண்ணு மாதிரி இருக்கா, ஒரு 18-20 மாதிரி. இன்னொரு வயசு, இன்னொரு ஆங்கிள் கொஞ்சம் தூரமா போய் பாருங்களேன், கொஞ்சம் தூரம் பின்னாடி போய் பாருங்க. இவ ரொம்ப பயங்கரமான கேள்வி பாருங்க. இது ஃபுல்லா மூஞ்சி, இது ஃபுல்லா தலை. அது எங்கேயாவது வயதான ஒரு 90 வயது பெண் மாதிரி தெரியுதா? பின்னாடியே நீங்களா மாத்தாஜி? முன்னாடி கொஞ்சம் கிட்ட பாத்தீங்கன்னா சின்ன பொண்ணு மாதிரி தெரியும். இதுதான் மூஞ்சி, இது அவளோட தலையில கட்டின டர்பன் மாதிரி. கொஞ்சம் பின்னாடி போய் பாத்தீங்கன்னா அந்த பிக்சர்ல வந்து அந்த பொண்ணு வந்து ரொம்ப வயதான பெண்மணி. அதாவது ஒரு 80-90 இயர்ஸ் இருக்கிற மாதிரி, ரொம்ப வயசானவங்க மாதிரி தெரியுதா? இதான் முகம் ஃபுல்லா இவ்வளவு நீட்டு முகம். அடுத்த பிக்சர் போய் பார்க்கலாம் எப்படி தெரியுது. இது விடுங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த கட்டங்கள் ஆடுதா ஆடலையா? ஷேக் ஆகுது மாதாஜி, ஷேக் ஆகுது. ஷேக் ஆகுதா? நீங்க ஷேக் ஆறீங்களா? கட்டம் ஒண்டி ஷேக் ஆகுதா? இது எனக்கு ஆடாத மாதிரி இருக்கு. ஷேக் ஆகுதுல. ஓகே, லாவண்யா மாத்த நீ பேசலாம். சோ ஷேக் ஆயிட்டு இருக்கு. சோ இப்போ வந்து ஷேக் ஆகுதுன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா லாஜிக்கலி ஷேக் ஆகல. நம்ம உடம்பும் ஆகலைன்னு நான் சொன்னேன் மாதாஜி. உங்களுக்கு ஆகலன்னு சொன்னீங்கன்னா புஷ்பா மாதாஜி உங்களுக்கு இன்னும் பெரிய இல்யூஷன். எதுக்கு தெரியுமா? எல்லாருக்கும் ஷேக் ஆகுற மாதிரி தெரியணும். நார்மல் சைட்ல வந்து இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அதான் இல்யூஷன். ஆகலைன்னா நம்மளுக்கு கண்ணு இன்னும் ஒர்ஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, சும்மா ஜோக் சொன்னேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இல்ல வயசெல்லாம் இல்ல மாதாஜி, வந்து நான் சொல்லிட்டேன். என் கிளாஸ்ல வந்து 16 to 18 இயர்ஸ் அலௌடு. அது கீழே இருந்தாலும் அதுக்கு மேல இருந்தாலும் கிட்ஸ் கிளாஸ்க்காவது போகணும், இல்லைன்னா அடல்ட் கிளாஸ்க்கு போகணும். சோ நீங்க 16 மாதாஜி என்ன எங்க அனுப்புறீங்க? எங்க நீங்க 16 இயர்ஸ் நீங்க புஷ்பா மாதாஜி, நீங்க இறக்க முடியாது. 16 வயசா உங்களுக்கு மாதிரி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து எது பெருசு எது இந்த நடுவுல இருக்கிற சர்க்கிள் இருக்கு இல்லையா, மத்தியில நடுவுல தானே சொல்லுவீங்க. நடுவுல இருக்கிற சர்க்கிள் வந்து லெஃப்ட்ல இருக்கிறது பெருசா இருக்கா, ரைட்ல இருக்கிறது பெருசா இருக்கான்னு டக்குன்னு சொல்லுங்க. லெஃப்ட்ல இருக்குது மாதாஜி. வெரி நைஸ் லாவண்யா மாதாஜி நினைக்கிறேன். வெரி ஹானஸ்ட் ஆன்சர் மாதாஜி. எனக்கு கூட லெஃப்ட்ல இருக்கிறது மாதிரி பெருசா தெரியுது. இங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ரைட்ல இருக்கிறது பெருசா தெரியுதுங்களா? எங்க சைட்லண்டா இருக்கீங்க? யாரையும் நான் கிளாஸ் விட்டு அனுப்ப மாட்டேங்க, நானும் போறதா இல்ல. இல்ல மாதாஜி, ரைட்ல இருக்கிறதுதான் பெருசா தெரியுது மாதாஜி. இந்த குட்டி நடுவுல இருக்கிற சர்க்கிள் சொல்றேன் மாதாஜி. நடுவுல இருக்கிறது லெஃப்ட்ல இருக்கிறது மாதாஜி. ஆமா, லெஃப்ட் தான். நடுவுல இருக்கிறது லெஃப்ட் தான். சோ ஆக்சுவலா இன்ச்ல மெஷர் பண்ணீங்கன்னா ரெண்டு சர்க்கிளுமே ஒரே சைஸ். நடுவுல இங்க இருக்கிறதும் சரி, ரெண்டாவதும் ஒரே சைஸ் தான். நான் வந்து மெஷர் பண்ற சர்க்கிள். ஆனா நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியுது? இது சின்னதாவும் அது பெருசாவும். அந்த பெரிய வட்டத்துக்குள்ள இருக்கிறதுனால அது வந்து சின்னதா தெரியுது. அதெல்லாம் லாஜிக் இல்ல, வெறும் நம்ம கண்ணு ஒண்டிதான் யூஸ் பண்ணணும், மூளை யூஸ் பண்ண கூடாது. நான் அப்பவே சொல்லிட்டேன். நீங்க சொல்றது லாஜிக் படி பெரிய சர்க்கிள் ஓகே, பட் பார்த்தா இப்படிதானே தெரியும் நம்ம எல்லாருக்கும். இல்யூஷன். இல்யூஷன். எக்ஸாக்ட்லி. இப்ப எல்லாமே இல்யூஷன் தான் பார்க்கணும். இந்த பெயிண்டிங் டக்குன்னு பார்த்து சொல்லுங்க, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ஓல்டு மேன் மாதாஜி, அப்புறம் ஒரு லேடி இருக்காங்க மாதாஜி. அப்புறம் அந்த தாத்தா கை வச்சிருக்க மாதிரியும் அது அந்த மாதிரியும் அப்ரஹாம் லிங்கன் மாதிரியும் தெரியுது. கரெக்டா? நிறைய விஷயங்கள் தெரியுது. அவரு டிஃபரெண்ட் தெரியலையா? ஆபிரகாம் லிங்கன் மாதிரி இல்ல மாதாஜி. இல்லையா? எனக்கு தெரியுது பாருங்க. ஒரு தாத்தா, சரி, ஏதோ தாத்தா மாதிரி இருக்காருன்னு வச்சுக்கலாம். சரியா? அட் தி சேம் டைம் தாத்தாவும் ஒரு அழகான பெண்ணும் ஒரு நாயும் தெரியுது. சோ ரெண்டு தெரியுது. இதுலயே இல்யூஷன்ஸ் எவ்வளவு எல்லாம் இருக்குன்றத பாக்கலாம். இப்போ இந்த மவுண்டன்ல உங்க எல்லாருக்கும் என்னெல்லாம் தெரியுது? கையில ஒரு இது மாதிரி ஃபேஸ் மாதிரி ஒரு இது தெரியுது. கையா இருக்கும்போது சுத்தில ஒரு ரவுண்டா ஒரு ஐயா, ஓகே, ஒரு மவுண்டன் தெரியுது எல்லாம். பட் இன்னொரு ஆங்கிள் பாருங்க, எவனோ ஒருத்தனோட முகம் தெரியுது. தெரியுது? இப்ப சொன்னேனே ஆமா மாதாஜி. அந்த நீங்க முகம் தெரியுங்க.
மூக்கு வாய் எல்லாம் தெரியுது மாதாஜி. அத சுத்தி ஒரு ரவுண்டா தலையில ரிப்பன் கட்டின ஒயிட் ரிப்பன் கட்டின மாதிரி தெரியுது. கரெக்ட் மாதாஜி. அது நீங்க இத்தனை நாள் நான் பாத்துட்டு இருக்கேன் இந்த பிக்சர், ஆனா ஒருத்தரை கூட நான் நோட்டீஸ் பண்ணல. கரெக்ட், தலையில ஒரு டர்பனோ ரிப்பனோ கட்டின மாதிரி இருக்கு. கட்டின மாதிரி தெரியுது. வெரி நைஸ் அப்சர்வேஷன், வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்கலாமா? இது என்ன? மாதாஜி பத்மா மாதாஜி டக்குன்னு ஆன்சர் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேட்டட் கேள்வி கேட்டுட்டு சிம்பிளா ஒரு கேள்வி கேட்டா அப்படியே பிரமிச்சு போய் நிறைய பேர் நின்றீங்களே, இதுவும் ஒரு பிரமைதான். இல்ல நிஜமா, இது எலிபென்ட்ன்றது நம்ம எந்த வயசுல கத்துக்கிட்டோம் மாதாஜி? 2 வயசுலயா? 1 வயசுல 2 வயசுலயே கத்துக்கிட்டோம், ஸ்கூல் கூட இல்ல. ஆனா இது என்னவா இருக்கும்? இது என்னவா இருக்கும்? இது என்னவா இருக்கும்? அதுவும் ராதிகா மாதாஜி கேட்டது சிம்பிளா எலிபென்டா இருக்காதே, இது வேற ஏதாவது இருக்குமா அப்படின்னு 4-5 பேர் பின்னாடி தேடிட்டு இருக்கீங்க இன்னும். கரெக்டா? ஓகே, பட் கேள்வி அது இல்ல. கேள்வி வந்து நேரா பாருங்க, மூளை சொல்லுங்க. மூளை யூஸ் பண்ணக்கூடாது. இல்ல எலிபென்ட் தான். கண்ணொண்டி யூஸ் பண்ணுங்க. எத்தனை கால் இருக்கு? கண்ணொண்டி யூஸ் பண்ணுங்க. 4 legs. 4 எண்ணி பாருங்க. யாருமா மேக்ஸ் டீச்சர் இந்த குரூப்ல? மேக்ஸ் டீச்சர் யாராவது ஹெல்ப் பண்ணுங்கம்மா. 7 இருக்கு மாதாஜி. 7. thank you so much. 7 கால் கண்ணு தெரியுது, நல்லா கவுண்ட் பண்ணுங்க. எனக்கு 8 கால் தெரியுது, இது இன்னொரு இல்யூஷன். சோ 7 கால்கள் தெரியுது, எல்லாமே இல்யூஷன். 7 இருக்கு மாதாஜி. 7 இருக்கா? ஓகே, பாத்தீங்களா, எனக்கு அதை விட மோசமான இல்யூஷன். மாதாஜி நோ ப்ராப்ளம். இது வந்து கரெக்ட் ஆன்சர்ன்றது எதுவுமே இல்ல. பேசிக்கலி 4 தவிர எது தெரிஞ்சாலும் இல்யூஷன். 4 தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து இன்னும் இல்யூஷன்ல இருக்கு. ஏன்னா நம்ம மூளையை யூஸ் பண்றோம். ஓகே, இப்போ வந்து இது வந்து ஸ்ட்ரெயிட் லைனா இல்ல ஸ்லாண்டிங் லைனா? ஹாரிசாண்டல் லைன். ஓகே, பட் நேரா இருக்கா இல்ல எப்படி சொல்லுவீங்க? பேரலலா இருக்கா, ஸ்லோப்பா இருக்கா? தேங்க்ஸ் மாதாஜி. பேரலலா இருக்கா இல்ல இது வந்து ஸ்லோப்பியா இருக்கா? ஸ்லோப்பியா இருக்கு. ஸ்லோப்பியா தான் இருக்கு. ஸ்லோப்பியா அப்படி தெரியுது. ஆக்சுவலா ஒரு லைன் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் தான். ஒரு கண்ணை மூடிட்டு நல்லா ஒரே ஒரு லைன் பாருங்களேன், ஒரு லைனா பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் தான். ஆமா மாதாஜி. இப்ப நம்ம ஒவ்வொரு படிக்க ஸ்டெப்பா ஏறுறோம்ல மாதாஜி, அந்த ஸ்டெப்ல நம்ம ஏறும்போது மேல இருந்து கீழே பார்க்கும்போது ஒரு மாதிரி தெரியல, அந்த மாதிரி இருக்கு மாதாஜி. எக்ஸாக்ட்லி, அதுவும் ஆப்டிக்கல். அதனாலதான் நீங்க சொல்வீங்க யூசுவலா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டெப்ஸ் இறங்கச்சே கூட நம்ம பார்த்து இறங்க மாட்டோம், பார்த்து கவனமா இறங்குவோம். ஆனா பார்த்துட்டே இறங்க மாட்டோம், கொஞ்சம் பார்த்து ஜட்மெண்ட் தான் யூஸ் பண்ணுவோம். மூளை நீங்க திங்க் பண்ணுங்களேன், எங்க போனாலும் நம்ம வந்து அப்படி பார்த்து இறங்கினோம்னா தலை சுத்த ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ஒரு லெவலுக்கு ஒரு எஸ்டிமேட்டுக்கு தான் பார்ப்போம். சரியா? இப்போ நெக்ஸ்ட் வந்து இதோ எவனோ ஒருத்தன் எதையோ ஒண்ணு குடிச்சிட்டு இருக்கானே, என்னத்த குடிச்சிட்டு இருக்கான், என்ன ஆடுது, கொஞ்சம் சொல்லுங்க யாராவது. அது என்ன பட்டமா? பட்டம் பையன் பட்டம் விடுறான். ஆனா பட்டம்னா கயிறு வேணும்ல. கயிறு இல்ல, அவன் வந்து சும்மா ஏதோ ஒரு ஒலி வந்துட்டு இருக்கு, அதுல ஆல்ரெடி அந்த நெட் பண்றான். அந்த இது மிரரை வந்து சூரியனுக்கு நேரம் வச்சு இது பண்ணுவாங்க மாதாஜி, நடுவுல பஞ்சு. இது அது இல்ல மாதாஜி, இது வந்து இது சும்மா ஒரு நெட். இன்ஃபேக்ட் கரெக்ட்டா எக்ஸாம்பிள் சொல்லலாம். அது வந்து சயின்ஸ்ல நாங்க செக் பண்ணுவோம் அப்படி அந்த கன்வர்ஜ் ஆகுது. ஆமா மாதாஜி, சயின்ஸ்ல ஸ்ட்ரெயிட் லைன்ல வந்து ஒரு இடத்துல அதுக்கு வந்து இத காமிப்பாங்க, ஒரு மிரரை வச்சு அதுக்கு மேல பக்க அந்த இது பஞ்சு வச்சு அது இதாகுது எரிய வைப்பாங்க. ஃபோக்கஸ் பண்றது. எரிஞ்சிருக்கா மாதாஜி? நீங்க எல்லாம் பண்ணிருக்கீங்களா? எரிஞ்சிருக்கா? குவிய தூரம் எரிய மாதாஜி. நாங்கெல்லாம் பண்றதுக்குள்ள எங்க வீட்டுல டோஸ் விட்டு எங்களை ஃபுல் பண்ணி விட்டுருவாங்க மாதாஜி. சரியா? தூரம்னு பேரு. எவ்வளவு தூரம், இவ்வளவு தூரம் வச்சு எவ்வளவு நேரம் ஆகும் அந்த இது. ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வந்தேன், சரி அது ஞாபகம் வச்சே சொல்றேன். சோ இதெல்லாம் வந்து இல்யூஷன், ரைட்? நம்மளுக்கு ஆடுற மாதிரி தெரியுது. நம்ம இது ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா, எல்லாரும் தாஜ்மஹால் போயிருக்கீங்க இல்லையா? யாரெல்லாம் போயிருக்கீங்க? போயிருக்கேன் மாதாஜி, தாஜ்மஹால் போயிருக்கோம். எத்தனை பேர் போட்டோ எடுத்திருக்கோம் இப்படி தலை மேல கையை வச்சு பாத்துருக்கீங்களா? தாஜ்மஹால் எப்படி தாஜ்மஹாலோட தலையை பிடிச்சுக்கிற மாதிரி, அதே மாதிரி மாயாப்பூர்ல கூட பண்ணேன். அது எல்லாமே இல்யூஷன்ல தான் வரும்.
தலை மேல கை வைப்பாங்களா? சும்மா புடிச்சிருப்போம், அந்த தாஜ்மஹாலோட தொப்பிய மாதிரி புடிச்சிட்டு பண்ணுவோம். சரியா? இப்போ நெக்ஸ்ட் வந்து டெண்டன்சி டு கமிட் மிஸ்டேக். இப்ப பாத்தீங்கன்னா இது நம்ம எல்லாருமே பண்றது. சமையல் செய்யறதுல இருந்து, நம்ம ஆபீஸ் வேலையில இருந்து, நம்ம வைக்கிற சாவில இருந்து நம்ம எங்கேயாவது வச்சு தேடுவோமா இல்லையா? தப்பு பண்றோமா இல்ல? தப்புன்னா நான் சொல்றது வந்து பாவம் சொல்லல, மிஸ்டேக்ஸ், சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ். கேஸ் ஆன் பண்ணுவோம், லைட்டா வைக்கிறோம்னு நினைப்போம், மேக்சிமமா வைப்போம், பால் கொட்டிட்டோம். ஆமா ஆமா, இதெல்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக். நிறைய நடக்குது மாதாஜி. பல தடவை நடக்கும் பண்ணுவோம் மாதாஜி. நீங்க எல்லாம் வந்து என் வீட்டுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவீங்க, உங்க வீட்லயும் பால் பொங்குதுன்னு. எனக்கு எப்பாவது 2 மாசத்துக்கு ஒருத்தர பால் போச்சு, யாருக்குமே பொங்காது, உங்க கொண்டி பொங்குது பாரு அப்படின்னு. அதனால நெக்ஸ்ட் டைம் கிளாஸ்ல கூப்பிடுங்க. சாட்சி சொல்லவா? நீங்கதான் சாட்சி சொல்லணும். ஊர்ல இல்ல, அதான் தைரியமா பேசலாம். ரெக்கார்ட் பண்ணி போட்டு காட்டிடுங்க மாதாஜி நாங்க சொன்னது. அது சரி, நோ ப்ராப்ளம். ஸ்டார்ஸ் வந்து கன்சிடர் டு பி பின் பிரிக்ஸ். ஒரு தடவை வந்து ஸ்டார்ஸ் எல்லாம் இதுன்னு சொன்னாங்க, ரைட்? இப்போ நம்மளோட எர்த், நம்மளோட பூமி வந்து ஒரு தடவை வட்டம்னாங்க, ஒரு தடவை சதுரம்னாங்க, ஒரு தடவை பிளாட்னாங்க, நிறைய கன்ஃபியூஷன். ரவுண்டு அப்படின்னு சொன்னதுக்குதான் நம்ம கலீலியோவை தூக்கி உள்ளே போட்டு கொலையே பண்ணிட்டாங்க, ரைட்? இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி வந்து அண்ட் ஹீட் ரெண்டுமே வந்து தண்ணி, அதாவது ஃப்ளூயிட் அப்படின்னாங்க. பிரெயின் வந்து நம்ம பிரெயின் வந்து கூலிங் ஏஜென்ட் அப்படின்னு வச்சாங்க. பிரெயின் வந்து புத்திசாலித்தனம் இல்ல. நம்ம வண்டி எல்லாம் பழைய அம்பாசிடர் யாராவது போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சூடானா தண்ணி ஊத்துவாங்க இக்னிஷன்ல. இப்போ அந்த பிரச்சனை இல்லை, இப்ப வந்து ஆல்ரெடி கூலண்ட்னு ஒண்ணு கிரியேட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நம்ம உடம்பு சூடானா அதை வந்து சில் பண்றதுக்கு தான் நம்ம புத்தின்னு. நம்மளுக்கு ரிவர்ஸ், நம்ம பிரெயின் தான் ஆக்சுவலா நம்மளுக்கு சூடே ஆயிடுது. கரெக்டா? இதுதான் விஷயம். சீட்டிங் ப்ரொபென்சிட்டி, இது வந்து கூகுள் டைம் கிடைக்கிறச்சே பில்ட் டவுன் ஃப்ராட் அப்படின்னு பாருங்க. நிறைய தடவை ஒரு குரங்கோட மூஞ்சிதான் மனிதன் ஆடுறாங்கன்னு சொல்லி சொன்னது நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அது ஒரு பெரிய ஃப்ராடு கதை. மனிதனோட மூஞ்சியே வந்து அவங்க அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்றது இது ஆன்லைன்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வேணும்ட்டே மனிதர்களை ஏமாத்துறதுக்கு இந்த காலத்துல கலியுகத்துல ஃப்ராட் பண்றதுக்கு நம்ம வீட்டே அடிக்க வேணாம், ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. நிறைய ஃப்ராடு கலைகள் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. போலி மனிதர்கள். இதுதான் சொன்னாங்க. எப்போ 1912 வந்துச்சு மாதாஜி இந்த ஃப்ராடு வேலையே. நீங்க சொல்றது போடி மனிதங்கள் இப்ப சொல்றீங்க, அப்பவே, ஏன்னா எல்லாமே கலியுகம் தான். அண்ட் ஃப்ராட் வந்து எப்போ ரிவீல் ஆச்சு? ஹியூமன் ஸ்கில் வந்து ஜார் ரீஃபில் பண்ணாங்க அப்படின்றது டார்வினே அப்படிதான் சொன்னார் மாதாஜி. டார்வினே அதான் மாதாஜி, டார்வின் தியரி ப்ரூவ் ஃப்ராடுன்னு சொல்லி 1912 இருந்தது 1953 ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம இன்னும் அந்த டார்வினை தூக்கி தொங்கிட்டு இருக்கோம். அனுமான பிரமான் அப்படின்றது என்னன்னா ஹைபோதசிஸ். சயின்ஸ்ல நம்ம படிச்சிருக்கோம். அனுமான பிரமான் வந்து சயின்ஸ்ல பண்ணோம். ஜஸ்ட் நான் லைட் வசரா நீ வரல மதுலேக்கமா. இட்ஸ் ஓகே, ஆஃப்டர் மெனி கேட். No, it's okay, it's okay. It's okay, not urgent. Not urgent. Sorry. Hypothesis வந்து now you can. Hypothesis வந்து knowledge வந்து by direct perception. Seeing is belief. அது ஒண்ணு. அனுமான் பிரமான் இது வந்து எப்படின்னா டைரக்ட் பர்செப்ஷனா ரெண்டும் ட்ரை பண்ணுவாங்க. அனுமான் பிரமான்னா சந்தேகம், இது ட்ரை பண்ணுவேன், இது இல்லைன்னா அது பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் H2O. சொல்லுங்க நீங்க சயின்ஸ் பிசிக்ஸ். ராமன் இருந்தா, சீதா இருந்தா, அவங்க புலி இறந்துருச்சு, அது இறந்துருச்சு. சோ ஆல் லிவிங் பீயிங்ஸ் ஆர் மார்டல். ரிப்பீட் பண்ணுங்க மாதாஜி. அதான் மாதாஜி அனுமான பிரமாணம். என்னோட அனுமான பிரமாணங்கிறது என்னுடைய தாத்தா இறந்துட்டாரு, எங்க அப்பா இறந்துட்டாரு, என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, அப்ப நானும் ஒரு நாள் இறப்பேன். அதனால ஆல் ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் மார்டல் பீயிங்ஸ். இப்படி நம்ம அஸ்யூம் பண்றோம். சோ இது வந்து எப்படின்னா அது அனுமான பிரமாணம். அனுமான் ஹைபோதசிஸ்ன்றது அப்படி இல்ல மாதாஜி. அனுமான் பிரமாணம் வந்து நீங்க சொல்றது நைஸ் எக்ஸாம்பிள். பட் அனுமானம் வந்து அனுமானப்பட்டுறதுன்னு இல்ல. அனுமான் பிரமாணம் வந்து என்னன்னா, இப்ப வந்து ஓகே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சைனைட் சாப்பிட்டா செத்து போயிடுவாங்க அப்படின்னா ஒரு 4 எலிய கூப்பிட்டு சைனைட் போட்டு செத்து போயிட்டாங்க ஒரு நிமிஷத்துல, அப்பனா செத்தா எல்லாருமே செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்றது. நீங்க சொல்றத லைட்டா மாடிஃபை பண்றேன். கத்தியில குத்தா செத்து போயிடுவாங்கன்னா நம்ம எல்லாருக்கும் குத்தி பார்க்க முடியாது. பிரத்யக்ஷ பிரமாணம்னா எல்லாரையும் குத்தணும், அப்பதான் 100%. ஹைபோதசிஸ்னா 4 பேரை குத்தி செத்து போயிட்டாங்க, ஓகே அப்பனா பாசிபிள் அப்படின்னு சொல்றது.
ஆல்மோஸ்ட் நீங்க சொல்றது கரெக்ட். பட் நம்ம ரிசர்ச் பண்ணல. நீங்க சொல்றது வந்து ஒரு எக்ஸாம்பிள், பட் இட்ஸ் நாட் ராங், இட்ஸ் கரெக்ட் தான். அதாவது பார்த்து சொல்றோம் மாதாஜி, நடந்ததை நீங்க பார்த்து. ஆமா, ரெண்டுமே மிக்ஸ் ஆகுது நீங்க சொன்னதுல. பட் இட்ஸ் குட் ட்ரை. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வந்து அனுமான் பிரமான். இதுதான் ஐ மே ஹேவ் பீன் லைக் திஸ். நான் குரங்குல இருந்து இப்படி வந்திருக்கேன், அதுல இருந்து இது எல்லாமே அனுமான் தான். சப்த பிரமாணம்ன்றது வந்து ஹியரிங் ஃப்ரம் போனஃபைட் அத்தாரிட்டி. ஏன்னா இருக்கிறதுலயே நம்ம வந்து கேட்ட வேதம், வேதங்கள் எதுக்குன்னா வேதங்கள் வந்து அப்ரூஷ அப்படின்னு சொல்லுவோம். எதுக்குன்னா வேதங்கள் எழுதினது கிருஷ்ணர் தான். வேதாந்த வேத விதேவ சாவம். அதாவது நம்ம டீச்சர்ஸ் புக்கு சொல்லி கொடுத்தா கூட அந்த புக்கை எழுதினவர் டீச்சர்ஸ் இல்ல, யாரோ ஒரு டாப் பர்சன் தான் எழுதினார். அதுல தப்பாக சான்சஸ் இருக்கு, ஏன்னா அது ஹியூமன் பீயிங் எழுதுறது. ஆனா மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, வேதங்கள் வந்து யார் எழுதினா, நம்மள மாதிரி எவனோ ஒருத்தர் எழுதினா, நம்மளுக்கோசரம் எழுதினா. சோ எழுதினது யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணாங்கன்னா புத்திசாலித்தனம். ஆனா எழுதினதே வெஸ்ட், நானே ஒரு வேதத்தை எழுதுறேன்னு நினைச்சானா அது வந்து யூஸ் பண்ணும். வந்து புத்திசாலியா இருக்காட்டா கூட பரவாயில்ல, முட்டாளா இருக்கக்கூடாது. அவன் இப்ப வந்து பகவத்கீதை படிச்சாதானே மாதாஜி தெரியும், இதெல்லாம் படிச்சாதானே. கரெக்ட் மாதாஜி, பட் எல்லாருமே படிக்க வேண்டியது தானே மாதாஜி. இப்போ நம்ம மொத்த உலகத்துல நம்ம காலேஜ் அதுதானே இல்ல மாதாஜி. கரெக்ட் மாதாஜி, பகவத்கீதா படிக்கணும்னு இல்ல, யாராவது சொல்றதை கேட்கலாம் இல்லையா? சோ அது சொல்றேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா மாதாஜி படிக்கிறதுக்கு டைம் இல்லாம இல்ல, படிக்கிறதுக்கு ஏன் படிக்கணும், எனக்கு எல்லாமே தெரியுமே அப்படின்னு தெரியுமேங்கிறத விட மாதாஜி மோஸ்ட் ஆஃப் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம சனாதனத்துலதான் அப்படி நினைக்கிறாங்க மாதாஜி. ஏதோ பகவத்கீதை பாகவதெல்லாம் படிச்சா சன்னியாசி ஆயிரும் நம்ம பையன், அதனால மாதாஜி கரெக்டா சொன்னீங்க மாதாஜி. என் பாட்டி கூட சொன்னாங்க, நீ 60 வயசு ஆரம்பிச்சுதான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாங்க. நிறைய பேர் போதும், எதுக்கு இந்த வயசுல அப்படிங்கிறாங்க மாதாஜி. நிறைய குடும்பத்துல எல்லா வயசுலயும் சொல்லுவாங்க, இந்த வயசுல இல்ல 20 வயசுலயும் சொல்லுவாங்க, 60 வயசுலயும் சொல்லுவாங்க, 100 வயசுலயும் சொல்லுவாங்க. சோ நீங்க ரொம்ப 100 வயசு இல்ல எதே கூட சொல்றாங்க, இந்த வயசுல இருக்கு அதான் 100 வயசுல சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன மாதாஜி 16 வயசு தானே, நீங்க படிக்கிறது டூ மச்னு சொல்லுவாங்க. பட் எல்லாருமே அதுதான் நினைப்பு, புரியுதுங்களா? ஆனா இருக்கிறதுலயே கரெக்ட். சரி, இப்போ எல்லாரும் உங்களை கேட்க போறேன், கரெக்ட் வயசு எந்த வயசுல படிக்கணும் பகவத்கீதா? From the beginning. 6 வயசுல இருந்து படிச்சிடும் மாதாஜி. அன்னைக்கு ஒரு பையன் ஒருத்தர் அழகா ஏதோ படிச்சா மாதாஜி. இப்ப இந்த கிட்ஸ் குரூப்ல ஒரு பையன் ரொம்ப அழகா அன்னைக்கு ரொம்ப அழகா வாசிச்சான். அவன் வந்து கிட்ஸ் குரூப்ல இருக்கானா மாதாஜி. அந்த சின்ன வயசுலயே சொல்லி தரணும் மாதாஜி. இதெல்லாம் தயவு செய்து ஸ்கூல்ஸ்ல எல்லாம் கொண்டு வரணும் மாதாஜி. சோ நீங்க சொன்ன மாதிரி நீங்க வந்து பர்டிகுலரா என்னன்னா அந்த ஸ்கூல்லயே கத்துக்குறாங்க இல்லையா, இதுதான் ரொம்ப முக்கிய விஷயமே ஆகும். எதுக்கு சொல்றேன்னா, நம்ம ஸ்கூல்ல வந்து கத்துக்கிறது வந்து நீங்க சொன்ன மாதிரி மாதாஜி இவங்க சொன்னாங்களே 6 வயசு, அதுதான் கரெக்ட். சின்ன குழந்தைகள் எல்லாம் வராங்கல்ல புஷ்ப மாதாஜி, அது வந்து பூர்வ ஜென்ம சுக்ருதி. நான் சொல்லியிருக்கேன் இதுதான் மாதாஜி, புரிஞ்சுக்கிட்டோம். சொல்றாங்கல்ல, அது மாதிரி சிலருக்கு வந்து ராமானுஜர் இது மாதிரி ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. இங்கிலீஷ்ல வந்து கிஃப்டட் சில்ட்ரன் சொல்றாங்க ஒரு செட். அதாவது அவங்களுக்கு வந்து வெரி எக்ஸ்ட்ராடினரி பவர் இருக்கும் ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல. அவங்களுக்கு தனியாவே ஸ்கூல் எல்லாம் வச்சு அவங்களுக்கு எடுப்பாங்க. என்னன்னா அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் திங் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா பண்ணுவாங்க. அது வந்து நார்மலா பண்ண முடியாது. என்னோட கசினோட பையன் ஒருத்தன் இருக்கான், சின்ன பையன். இப்ப வந்து ஐ திங்க் 9 இயர்ஸ். அவன் வந்து டெல்லிக்கு போய் அவார்ட் வாங்கினான். எதுக்குன்னா சீல ஸ்விம் பண்ணுவான். அப்படியே 18 கிலோமீட்டர்ஸ் சி ஸ்விம்மிங் 18 கிலோமீட்டர்ஸ். அவ்வளவு ஈஸி இல்ல மாதாஜி சி ஸ்விம்மிங். ஏன்னா ஸ்விம்மிங் பூல்ல ஸ்விம் பண்றதே கஷ்டம். ஸ்வீல வந்து நான் போயிருக்கேன், ஒரு 10 நிமிஷத்துல உங்களுக்கு எனர்ஜி எல்லாம் அப்படி ட்ரெயின் ஆயிடும். 11வது நிமிஷம் வந்து நீங்க ஷோருக்கு வரலன்னா நம்ம ரொம்ப கஷ்டம். லைஃப் ஜாக்கெட் இருந்தாலே நம்மளுக்கு எனர்ஜி இருக்காது வரதுக்கு, அவ்வளவு கஷ்டம். ஸ்விமிங் பூல் மாதிரி இல்ல. ஸ்விமிங் பூல் அப்படியே உட்காந்து தூங்கலாம், எந்திரிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம் ஒரு லெவலுக்கு தெரிஞ்சா. ஆனா சி முடியாது. 18 கிலோமீட்டர் அவன் ஸ்விம் பண்ணுவான், பக்கத்துல ஒரு போட் போகும், அந்த மாதிரி அவார்டு. சோ இது வந்து எதுக்கு சொல்றேன்னா, சில குழந்தைங்களால தான் முடியும். நம்ம குழந்தைங்களை எவ்வளவுதான் போட்டு அடிச்சு மிதிச்சு பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இவங்க எல்லாம் கிஃப்டட் சில்ட்ரன். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், L2ல ஒரு குழந்தை இருக்கு. சான்ஸ்கிரிட் ஸ்லோகம் எல்லாம் சரளமா வரும். நான் நினைச்சேன் சரி ஓகே, இவள் வந்து இந்த மாதிரி இந்த குழந்தை வந்து சான்ஸ்கிரிட் வருது போல இருக்கு ஹிந்தினால. ஆனா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருந்தா. இப்போ சைத்தன்யா சரிதாமிருதா நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி
NND பிரபுக்கு பேக்கப்ல இருக்கேன். இப்போ அவர் திடீர்னு கூப்பிடுவேன்னு சொல்லிட்டாரு. முன்னெல்லாம் ஒரு 1/2 மணி நேரம் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. இப்ப வந்து 6 நிமிஷம் கொடுக்க வந்தாரு. இப்ப வந்து நோட்டீஸே கொடுக்க மாட்டேன், நீ லாகின் பண்ணு, முடிஞ்சா நான் வரேன், இல்லைன்னா நான் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி இன்னும் டென்ஷன் ஆக்கியிருக்காரு. அப்போ வந்து அந்த குழந்தை வந்து பெங்காலி பாடுது, நம்ம பாக்குறோம் இல்லையா, நான் இப்பவுமே நம்ம அவ்வளவு திணறோம், ரைட்? அந்த மெட்டு அந்த இது அவ்வளவு நல்லா டக்குன்னு வருது. ஓகே, என்னென்னமோ இந்த மாசம் தமிழ்ல என்ன சொல்வீங்க, சான்ஸ்கிரிட்ல என்ன சொல்வீங்க, பெங்காலில என்ன சொல்வீங்க, அது பெங்காலி குழந்தை கூட இல்ல, ஹிந்தி குழந்தை தான். அவ்வளோ எப்படி வருது? சோ இதெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி பூர்ண ஜென்ம சுகிருதி அப்படின்னு. அப்புறம் வந்து ஆனா மாதாஜி சொன்ன மாதிரி 5 வயசுல ஸ்டார்ட் பண்றது கரெக்ட். ஆனா ஏஜ்ன்றது ஒண்ணு இல்ல. பிரலாத் குழந்தை வந்து வயிற்றுல இருக்கிறப்பவே கேட்டாரு இல்லையா? அதே மாதிரி நிறைய பேர் பாத்தீங்கன்னா வயிற்றுல இருக்கச்சே ஸ்டார்ட் பண்றது நல்லதுன்னு சொல்லிட்டு, நான் இங்கிலீஷ் 18 days எடுக்க சொல்லலாம், நிறைய பேரண்ட்ஸ் பிரெக்னன்ட் லேடிஸ் வந்து சேர்ந்துட்டாங்க. இப்ப வந்து நம்ம பாத்தீங்கன்னா இது கர்நாடகான்னு போட்டிருக்காங்க, ஏன்னா நம்ம இஸ்கான் மங்களூர் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதால. சோ இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா மேப்ல பார்த்தா கர்நாடகா ஒரு சின்ன இடம். ஆனா நம்ம வேர்ல்டு மேப் பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப நம்ம இந்தியா இவ்வளவு. சோ ஏன் சொல்ல வரேன்னா எல்லாமே வந்து ரிலேட்டட் தான். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கோசம் இது போட்டிருக்காங்க. இது வந்து சூரியன். ஆனா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூமியை விட பெருசு. இப்போ நம்ம எர்த் இவ்வளவு பெருசா தெரியுது உங்களுக்கு, நம்ம எர்த்தோட சைஸ் தான் வீனஸ். ஓகே, இப்போ நீங்க போனீங்க இன்னொரு ஜூபிட்டர் எடுத்தீங்கன்னா எர்த் குட்டி ஆயிடுச்சு, பாத்தீங்களா கீழே? இன்னும் பாத்தீங்கன்னா சன்னு பக்கத்துல எர்த் எங்க இருக்கு, ஒரு டாட் மாதிரி இருக்கு, ஸ்டிக்கர் மாதிரி இருக்கு, பிந்தி மாதிரி இருக்கு. குட்டி பிந்தி வச்சா எப்படி தெரியாதோ அதே மாதிரி இருக்கு. இது வந்து லைட்டு. ஏன்னா இப்படி நம்ம தெரிஞ்ச சோலார் சிஸ்டத்துல இருந்தே இதுதானா நம்மளால எப்படி ஆண்டவனை புரிஞ்சிக்க முடியும்? ஏன்னா புரிஞ்சிக்கிறதுக்கு நம்மளுக்கு மூளை இல்லையே. ஏதாவது புரிஞ்சிக்கணும்னா மூளை வேணும். ஒரு 2 வயசு குழந்தைக்கு நீங்க போய் பாத்தியா மூணோட பவர் இவ்வளவு, இது இவ்வளவு மைல்ஸ்ல இருக்குன்னா அந்த குழந்தைக்கு புரியாது. 3 வயசு குழந்தைக்கும் புரியாது. ஏன்னா அது புரிஞ்சிக்கிற பாவம் இல்ல. நம்ம நிலைமையும் அதேதான். இப்ப போய் சாமியை பத்தி சொன்னா நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு மூளை இல்ல. இன்டியூசிவ் அசெண்டிங் அப்படின்னு. அதாவது இது வந்து நான் சொல்லிட்டேன், இதுதான் நம்ம படிச்சது. அதாவது ஒண்ணு நம்மளே அனலைஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது இல்ல, கேள்வி ஞானம். அது கேள்வி இல்ல, சாரி, கண்ணால் பார்ப்பது உண்மை, காது அன்று போறது இன்னொன்னு, நம்மளா அனலைஸ் பண்றது, அதுதான் இண்டக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் அசெண்டிங். டிடக்டிவ் டிசெண்டிங்ன்றது இதோ இந்த பிக்சர்ல யாருக்கா தெரியுதா? ஒரே ஒரு செகண்ட், யாருமே ஆன்சர் பண்ணாதீங்க. லாவண்யா மாதாஜி இருக்காங்களா? போயிட்டாங்களா? இருக்க மாதாஜி. லாவண்யா மாதாஜி இந்த பிக்சர் யாருதுன்னு சொல்லுங்க. நியூ ஸ்டூடெண்ட் இல்ல, வேற யாராவது நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா? லெவல் 3 ஃபர்ஸ்ட் டே. நான் இருக்கேன் மாதாஜி. நான் இருக்கேன். கௌரி. நானா பேர் சொல்லணுமே? மாதாஜி கௌரி மாதாஜி. கௌரி மாதாஜி. ஓகே, கௌரி மாதாஜி நீங்க சொல்லுங்க, இல்ல உங்க லாவண்யா மாதாஜி 2 பேர் சொல்லுங்க. யாரு என்ன பிக்சர் தெரியுதா? ஓகே, இது வந்து என்ன பிக்சர் நான் சொல்றேன். நான் சொல்லவா மாதாஜி? சரி சொல்லுங்க புஷ்பா மாதாஜி. சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் டீடைலா சொல்லுங்க. சுகதேவ கோஸ்வாமி வியாசருடைய மகன். பரீட்சித் மகாராஜா வந்து 7 நாளையில இந்த ஒரு சாபத்தினால 7 நாளையில வந்து பாம்பு கடிச்சு இறந்துருவேன் அப்படின்னு சாபத்தினால எல்லா அரசியல் பொறுப்பெல்லாம் மகன்கிட்ட ஒப்படைச்சிட்டு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இந்த 4 நாள்ல வந்து நம்ம பகவானை பற்றி உணர்ந்து பகவானை அடையணுங்கிறதுக்காக சுகதேவ கோஸ்வாமிகிட்ட வந்து பகவானை பற்றிய பாகவதம் கேட்கிறாரு. அதான் மாதாஜி. புரிஞ்சுச்சா மாதாஜி? சோ இது வந்து பாகவதம் ஸ்டோரி வந்து 7 நாள்ல சொல்றாரு. இதுக்கு அர்த்தம் நம்ம எல்லாம் 7 நாள்ல பண்ணணும்ன்றது இல்ல, நம்மளுக்கு அவ்வளவு மூளை இல்ல. பரீட்சித் வந்து சாப்பிடல, தூங்கல, அவருக்கு 7 நாள்ல ஃபுல் பாகவதம் படிச்சாரு. நம்மளுக்கு மினிமம் 3 வருஷம் ஆகும். சரிங்களா? சோ அவரை காப்பி பண்ண வேண்டாம். பட் அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, சொல்லி கொடுக்கறது சுகதேவ்ன்றது வியாசரோட மகன். வியாசர் யாருன்னா கிருஷ்ணரோட இன்கார்னேஷன். அப்படி ஒருத்தர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் டிசெண்டிங். இப்போ இந்த எறும்புக்கு நம்ம பக்கத்துல நிறைய எறும்பு இருக்கா? உங்க வீட்டுல யாருக்காவது எறும்பு இருக்கா? நிறைய இருக்கா? நான் வந்து 19th ஃப்ளோர்ல எறும்பு இருக்கு. உங்க எல்லாருக்கும் இன்னொரு சீக்ரெட் சொல்றேன். சீக்ரெட் இல்ல, நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம். நம்ம ஹியூமன் பீயிங்கோட வெயிட்டை விட எறும்போட வெயிட் ஜாஸ்தி, மொத்த ஹியூமன் பீயிங்கை விட. எப்படி மாதாஜின்னு கேட்பீங்களே, அதாவது நம்ம 1000 கணக்கான ஹியூமன் பீயிங்கு
பக்கத்துல வந்து நீங்க வந்து ஆண்ட் உலகத்துல இருக்கிற எல்லா ஆண்ட் கோடி கணக்குல இருக்கு வெயிட் பண்ணீங்கன்னா நிறைய வெயிட் ஜாஸ்தியான என்ன அர்த்தம்? எக்கச்சக்க எறும்புகள் இருக்காங்க உலகத்துல அப்படின்னு அர்த்தம். அதனால எங்க பார்த்தாலும் எறும்பு இருக்கும். சோ இது வந்து என்னன்னா எறும்பு நம்ம பக்கத்துல இருக்கச்சே இந்த எறும்புக்கு நம்ம சொல்ற கிளாஸ் எல்லாம் புரியுதா? கேட்டு சொல்லுங்க என்கிட்ட குயிக்கா. இந்த ஆப்கானிஸ்தான்ல நடக்கிற பாம்பு, பிரசிடென்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் யாரு, இதெல்லாம் அந்த எறும்புக்கு தெரியுமா? தெரியாது. பேசிட்டு இருக்கீங்க எறும்போட. தெரியாது இல்லையா? அப்போ எறும்பு நம்மளோட கம்பேர் பண்றச்சு இவ்ளுண்டு அப்படின்றச்சு நம்மளும் அதேதான். நம்ம ஆண்டவனை புரிஞ்சுக்கிறது எறும்பு இதெல்லாம் பத்தி புரிஞ்சுக்கிற மாதிரி. நம்ம அனலைஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு ஆயுசு பத்தாது, டைமும் பத்தாது. சோ சிம்பிளா நம்ம டிசிப்ளின் சக்சஷன்ல புரிஞ்சுக்கணும். இப்போ டிசிப்ளின் சக்சஷன் மேப் காட்டுறேன். இது யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா. இவர் யாரு? பகவான் பிரம்மர், நாரதர், அப்படியே வந்து பிரபுபாதா அவர்கள் வந்து கடைசியில இவர் பிரபுபாதா. ஓகே, இப்போ நம்ம எல்லாம் இருக்கோம். சரிங்களா? இதுதான் விஷயம். இதோட நான் ஸ்டாப் பண்றேன். சோ பிரின்சிபல் என்னன்னா சாது, சாஸ்திரா, குரு. சாது கிட்ட இருந்து, சாஸ்திரா கிட்ட இருந்து, குரு மூலமா நம்ம கத்துக்கணும்ன்றதுதான் முக்கியமான டேக் ஹோம் பாயிண்ட். இதை தவிர வேற எதுவுமே பாயிண்ட் இல்ல. இத முடிக்கலாம். எதுக்கு நான் நிறுத்தினேன்? ஓடிட்டே இருக்கு. ஒரு செகண்ட். இன்னும் 6 ஸ்லைட் தான் முடிச்சிடலாமா? 2 நிமிஷம் தான் ஆகும். நான் எடுக்கிற ஸ்பீட்ல ஒரே ஒரு நிமிஷம் தான் ஆகும். என்னங்க மாதாஜி, சாது சாஸ்திரா குருவிடம் இருந்து கேட்டு we can gain knowledge about. Exactly. So குருன்றது நம்ம எத்தனை வெரைட்டி குரு இருக்கு? சிக்ஷா குரு, 2 குரு, சிக்ஷா அண்ட் தீக்ஷா, ரைட்? சோ இப்போ நான் சொல்லி கொடுத்தது என்னோட வந்து சிக்ஷா குரு. ஆக்சுவலி நம்ம எல்லாம் குவாலிஃபைடு சிக்ஷா இல்ல, ஏதோ NND பிரபு வந்து சான்ஸ் கொடுத்ததால நாங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம். அதனால ஏதோ சிக்ஷா குருன்னு சொல்லிக்கிறோம். சோ பேசிக்லி அது குரு மூலமாவும். ஏன்னா நாங்க ஆல்ரெடி இருக்கிறது 2வது சாஸ்திரங்கள் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். சாஸ்திரங்கள் வேர்ட் ஆஃப் காட். ஏன்னா அது வந்து வாக்கு பர்ஃபெக்டா வருது. இப்போ வந்து சின்ன ப்ரூஃப். கூகுள்னா நம்மளோட உலகம், பூலோகம். ஓகே, சப்த தீபனா 7 கான்டினென்ட். ஜியோகிராபி டீச்சர் யாராவது இருந்தா சொல்லுவாங்க 7 கான்டினென்ட் இப்ப ப்ரூவ் பண்ணாங்க. அதை எப்பவுமே சொல்லிட்டாங்க 5000 வருடங்களுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி பிளான்ட்ஸ்க்கு உயிர் இருக்கு அப்படின்னு சீனாங்க. இப்ப வந்து பிளான்ட்ஸ்க்கு உயிர் இருக்கு அப்படின்னு ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க. வெஜிடேரியன் ஆரோம்னா ஐயோ நீ எப்படி பிளான்ட்டை சாப்பிடுவேன், அதுக்கும் உயிர் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளையே கிராஸ் எக்ஸாமின் பண்ற லெவலுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஹியூமன் எம்பிரியாலஜி பத்தி தெரிஞ்சுக்கணும்னா 3வது கேண்டோல 28வது லாஸ்ட் சாப்டர் படிங்க. அது வந்து சொல்லியிருக்காரு 5000 வருடங்களுக்கு முன்னிட்டு கபில தேவ் அப்படின்றவர். எவ்வளவு அக்யூரேட்டா சொல்லியிருக்காங்கன்னா எந்த வயதுல கரு ஃபார்ம் ஆகும், அதுக்கு எப்போ கை விரல் டெவலப் ஆகும், அந்த லெவலுக்கு ஒரு பயாலஜி டீச்சர் வச்சே மேனேஜ் பண்ணியிருக்கோம். அவ்வளவு பர்ஃபெக்டா அக்யூரேட்டா. சைத்தன்யா மகாபிரபு என்றவர் கிருஷ்ணர் தவிர வேற யாருமே இல்லை. இந்த கிளாஸ் தான் நான் 4 o'clock எடுக்கிறேன் டெய்லி. சைத்தன்யா மகாபிரபு வந்து ஸ்ரீமத் பாகவதம் 11th canto 5th chapter 32ல வரப்போறாருன்ற ப்ரூஃப் இருக்கு. புத்தா 1st canto 3வது chapter 24th verseல இருக்கு. சாணக்கியா 12th chapter 12th canto 1st chapter 11th verseல இருக்கு. சந்திரகுப்தா மௌர்யா தெரியும் இல்லையா, அசோகா, இவங்க எல்லாரையும் வந்து ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க. எப்படி என்னன்னா நான் படிச்சிருக்கேன் இது. அப்போ சொல்றாங்க சந்திரகுப்தா மௌர்யா வந்து டேக் ஓவர் பண்ணுவாரு நந்தா என்ற அவர்கிட்ட இருந்து. அப்போ வந்து பிராமணர் சாணக்கியான்றவர் வந்து புத்திசாலித்தனமா பண்ணுவாரு, ஏமாத்தி பண்ணுவாரு. இவ்வளவு அக்யூரேட்டா கொடுத்துருக்காங்க. சந்திரகுப்தா பற்றி கூட சொல்லியிருக்காங்க. என்னங்க மாதாஜி வருது மாதாஜி 11th canto. நானே ஆடிட்டேன் அந்த படிக்கச்சே. அவ்வளவு அக்யூரேட்டா கொடுத்துருக்காங்க. எப்படி சாணக்கிய பண்ணிருக்காருன்னு ஒருத்தர் வருவாரு, என்ன வருவாருன்னு சொல்ல முடியும்? பாஸ்ட் டென்ஸ் இல்ல, 5000 வருஷம் முன்னாடி. ஆமா, நம்மளுக்கு அது வந்துச்சு, அவங்களுக்கு வந்து அது வரப்போகுதுன்றது எழுதியிருக்காரு. அண்ட் அப்படி இருக்கே மாதாஜி ஏன் நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கு. நம்ம நார்மலா கேட்போம் இல்லையா, எதுக்குன்னா எங்க அப்பா வச்சிருப்பாரு ஒரே டிக்ஷனரி 4 சைஸ்ல. அப்பா மாதிரி சிலர் எல்லாம் வந்து என்ன மாதிரி நான் வந்து இருக்கிறதுலயே சின்ன புக்கு வச்சுப்பேன். யாராவது ஒருத்தங்க பெரிய புக்கு வச்சுப்பாங்க. பத்மா மாதாஜி மாதிரி இருந்தாங்கன்னா பத்மா மாதாஜி கூட பரவாயில்ல, பிரேமா மாதாஜி மாதிரி இருந்தா இருக்கிறதுலயே பெரிய டிக்ஷனரி வாங்கி வச்சுப்பாங்க. கரெக்டா? பத்மா மாதாஜி கரெக்டா அவங்க தங்கச்சி வாங்கி வச்சிருப்பாங்க பெருசு. யாருமே பேச மாட்டாங்க புஷ்ப மாதாஜி பாருங்க.
மாதாஜிக்கான பிரேமா மாதாஜி ஆப்ஸ்காண்ட். சோ இதெல்லாம் தான் பல விகைகள் இருக்கிற மாதிரி தான். சோ இதுதான் பிரத்யக்ஷ பிரமான். சோ இந்த பிரசன்டேஷன் உங்களுக்கு பண்ணனா இதுக்கு முன்னாடின்னு எனக்கு தெரியல, பட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான பிரசன்டேஷன். சோ அதனால உங்களுக்கு பண்ணேன். சோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு தடவை தயவு செஞ்சு ஈஷோபனிஷத் இன்ட்ரோடக்ஷன் அண்ட் ப்ரிஃபேஸ் படிச்சுட்டு வந்துருங்க. அப்பதான் உங்களுக்கு ரிலேட் பண்ண முடியும். எப்படி இருக்கு இந்த பிரசன்டேஷன்? நல்லா இருக்கா? நல்லா சூப்பரா இருக்கு நல்லா இருக்கு மாதாஜி. நல்லா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இருந்தா கேளுங்க. வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியைவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவே ஷீலா பிரபுபாத்க்கு ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏதோ குழந்தை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம், இல்லன்னா நான் முடிச்சிடுவேன் மீட்டிங். மாதாஜி ஈஷோபனிஷத் வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். இல்லையா? வித்தியாசமான கிளாஸ் இன்னைக்கு ரொம்ப நோ இன்ட்ரெஸ்டா ப்ராப்ளம். இருந்தது. ஓ செகண்ட் பிரபு. ஈஷோபனிஷத்தோட பிடிஎஃப் நான் இருக்காரா இல்லையா? ஓகே. நீங்க வந்து இன்னொரு விஷயம் நீங்க எங்க இருந்து படிக்கலாம்னா மாதாஜி, இங்க ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? இங்க நேரா போயிட்டு நீங்க கூகுள்ல வேதா பேஸ் டைப் பண்ணுங்க. ஸ்கிரீன் தெரியுது இல்ல? வேதா பேஸ். வேதா பேஸ்ல போய் பிடிஎஃப் அனுப்புறேன், பட் வேதா பேஸ் ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? வேதா பேஸ் போனீங்கன்னா ரெண்டாவது ரோல 4வது புக் இதுதான் ஸ்ரீ உபனிஷத். சரியா கேக்கல மாதாஜி. வேதா பேஸ்ல போய் என்ன பார்க்கணும்? சரியா கேக்கல. இல்ல ஈசா உபனிஷத்து. ஈஷோபனிஷத் புக் என்கிட்ட இல்லன்னா என்ன பண்ணணும் நாங்க? சோ நான் வந்து என்ன என்கிட்ட கூட சொல்றேன், இல்ல வேதா பேஸ் மாதாஜி. பிடிஎஃப் அனுப்புறோம் மாதாஜி. அப்படி இல்லன்னா நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன். ஒரு செகண்ட் நீங்க இப்படியே விவேகானந்த பிரபு இருக்காரா? காயத்ரி யாரு இருக்க? பாலாஜி நீங்க இருக்கீங்கல்ல? ஓகே. பாலாஜி பிரபு வந்து பிடிஎஃப் ஷேர் பண்ணிருக்காரு. பாலாஜி பிரபு இந்த லிங்க்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்களேன். ஷேர்ட் யூ லிங்க், ஈஷோபனிஷத் லிங்க். தேங்க்யூ பிரபு. சோ இப்போ உங்களுக்கு சாட்லயும் போடுறேன். பிரபு வந்து ஷேர் குரூப்ல ஷேர் பண்ணுவாரு. இப்போ எல்லாருக்கும் நான் வந்து இந்த சாட் குரூப்லயும் டைப் போடுறேன். என்னன்னா நம்ம இந்த லிங்க் அப்படியே பண்ணீங்கன்னா நேரா ஈஷோபனிஷத் போகும். சரிங்களா? இப்போ ஏதாவது வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? மாதாஜி, I want to share something மாதாஜி. Yes, please go ahead. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இப்போ அதான் level 3 இது முடிகிற அந்த சமயத்துல எங்க ஸ்கூல் பசங்களுக்கு நான் கிருஷ்ணரோட கதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் மாதாஜி. வெரி நைஸ். ஹரி போல். ஸ்பிரிச்சுவல் ப்ரீச்சர் ஆயிட்டீங்க. கொஞ்ச நேரம் ஒரு 10 minutes ஆகுது. அன்னைக்கு நான் கதை சொன்னது வந்து ஒரு குட்டி பாப்பா, she is in class 2 மாதாஜி. அந்த வில்லேஜ் வந்து ரொம்ப ரிமோட் வில்லேஜ். அவ போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொன்னாலாம், அவங்களுக்கு ரொம்ப கிருஷ்ணர் பத்தி எல்லாம் உனக்கு தெரியுது, எனக்கு கூட இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களாம் மாதாஜி. அதனால எனக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி எனக்கு ஸ்லோகமே தெரியலனா கூட நான் வந்து இதுல அசோசியேட் ஆகிட்டே இருக்கணும் அப்படிங்கறதுல வெரி எனக்கு ரொம்ப இதா இருக்கு மாதாஜி. ரொம்ப கௌரி மாதாஜி. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதான் நம்ம வந்து ஸ்லோகம் தெரியணும்ன்றதெல்லாம் இல்ல, நம்ம இருக்கிறது கலிகாலம். தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணாலும் தப்பே இல்ல. இப்போ நான் தமிழ் பேசுறச்சே எவ்வளவு டவுட்ஸ் கேட்கிறேன். எனக்கு எப்பவுமே வந்து பத்மா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, பிரேமா மாதாஜி, மல்லிகா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி தான் சொல்லிவாங்க இது தப்புன்னு. அடுத்த நாள் நான் வந்து அதே தப்பு பண்ணாலும் ஒருத்தர் கூட வந்து என்ன மாதாஜி நேத்து தானே சொன்னீங்க, இவ்வளவு முட்டாளா இருக்கீங்களேன்னு இது வரைக்கும் சொல்லல, நினைச்சது கூட இல்ல அவங்க. எதுக்குன்னா டிவோஷனல் சர்வீஸ் ஸ்பிரிச்சுவல் குரூப்ல என்னன்னா நம்ம போயிட்டே இருக்கணுமே தவிர நம்மளுக்கு ஸ்லோகம் தெரியல, நம்மளுக்கு ஹிந்தி தெரியல, நம்மளுக்கு சான்ஸ்கிரிட் தெரியல, நம்மளுக்கு தமிழ் தெரியல, நம்மளுக்கு வந்து இங்கிலீஷ் வரல, இதெல்லாம் தேவை இம்பார்ட்டன்டே இல்ல மாதாஜி. எவ்வளோ நல்லா வந்தாலும் இங்க வந்து நான் இங்கிலீஷ் பேசினேன்னா நாமனிஷ்ட பிரபு கிளாஸ்ல வந்து இங்கிலீஷ்ல தான் கிளாஸ். அங்க போய் எக்ஸ்டசி என்ற வேர்டு என் வாயில வரல. நீங்க எவ்வளவு தடவை நான் சொல்லியிருக்கேன், இங்க ஒரு தடவை கூட எக்ஸ்டெட்டிக்கும் வரல, எக்ஸ்டசியும் வரல. அங்க போய் எக்ஸ்டெக்ஸ்ன்னு வருது, வாயில வரவே மாட்டேங்குது. சோ எதுக்கு சொல்றேன்னா இதெல்லாம் வந்து ஜஸ்ட் கம்யூனிகேஷன் தான். இது வந்து நம்ம ரொம்ப சீரியஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி ஸ்லோகா எல்லாம் வருதோ இல்லையோ, என்ன நம்மளால முடியுதோ நீங்க சொல்லி, இப்போ நீங்க வந்து குழந்தை சொன்னீங்க, குழந்தை அம்மாக்கு சொன்னாங்கன்றது ஒண்டிதான் உங்களுக்கு தெரியுது. ஆனா அந்த குழந்தை எத்தனை பேருக்கு சொல்லிச்சு, அவங்க அம்மா எத்தனை பேர்கிட்ட பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. சோ நீங்க வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப டியர் ஃப்ரெண்ட் ஆயிடுவீங்க. ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து யாரெல்லாம் வந்து சேவை செய்யறாங்களோ, அதாவது
அவரோட பேச்சு, அவரோட பகவத்கீதா எல்லாம் சொல்றவங்க ரொம்ப வெல்விஷர் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இருக்கிற ஃப்ரெண்டு அவர் மனசுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. பாத்தீங்களா, கிருஷ்ணரை மீட் பண்றதுக்கும் அவர் பிடிக்கிறதுக்கும் ஷார்ட் ரூட். இவ்வளவு ஈஸியா நம்ம இம்ப்ரெஸ் பண்ண முடியுமா யாரையாவது? ஹரி போல் மாதாஜி. சோ எல்லாருமே வந்து யாருனால யாருக்கிட்ட முடியுமோ சொல்லிட்டே இருங்க. தேங்க்யூ சோ மச் ஃபார் ஷேரிங் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு அதுல இருந்து நான் அட்லீஸ்ட் ஒரு 12 ரவுண்ட்ஸ் ஆவது சொல்லிடுவேன் மாதாஜி காலையில. வெரி நைஸ். 12 வந்துட்டீங்க, இன்னும் 4 எப்போ முடிச்சிடுங்க தூங்குறதுக்கு முன்னாடி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோவா இன்னைக்கே பண்ணணும் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ், இன்னையில இருந்து 4 ட்ரை பண்ணி இன்னைக்கு ஒரு ரவுண்ட் கிளாஸ் முடிஞ்சு சொல்லிட்டு ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னு சொன்னீங்க. 5 மினிட்ஸ் தான் ஆகும். உங்களுக்கு பழகிச்சுன்னா 5 மினிட்ஸ் மேல ஆகாது ரவுண்ட். சோ ஈஸியா முடிச்சிடலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா.